ஹாய் கைஸ், இங்கே வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பஜ்ஜீஸோட மேட்டிங் ப்ராசஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அன்சக்ஸஸ்ஃபுல் மேட்டிங்கும் இருக்குது, சக்ஸஸ்ஃபுல் மேட்டிங்கும் இருக்குது தான். அதை பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பஜ்ஜீஸ் வந்து ஒரு நாளைக்கு நான் சொல்கிறேன். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பஜ்ஜீஸு எத்தனை டைம் மீட்டிங் ஆகும் பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா காலைல மெயினாக சொல்லலாம். காலைல கன்ஃபார்மாக மீட்டிங் ஆகும். ஏன்னா காலைல பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா பேட்ஸ் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி அதான் இது பண்ணினே இருக்கும், நல்லா கத்தின்னு நல்லா ஃப்ரை பண்ணின்னு இருக்கும். அந்தமாதிரி டைம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மீட்டிங் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட்டை பொறுத்து தான் இருக்குது. கிளைமேட் வந்து நல்லா அதுக்கு செட் ஆகிற மாதிரி தான் கன்ஃபார்ம் அதான் மீட்டிங் ஆகும். அப்படி இல்லைனா மீட்டிங் ஆகாத நான் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்சு மீட்டிங் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஈவினிங் டைமில் நான் பார்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னா நம்ம பேட்ஸ் வந்து அதான் பஜ்ஜீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சரி அதான் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 இல்லை 5 நாள் வரைக்கும் மீட்டிங் ஆகும். அது எக்கு லே பண்ணுற வரைக்கும் அது வந்து பேட்ஸ் வந்து அடியில் போய் உட்காந்துச்சுன்னா அது வந்து மீட்டிங் பண்ணுறதை கம்மி பண்ணிவிடும். அதுக்கப்புறம் மீட்டிங்கே ஆகாது. அது அந்த இது பார்த்தீங்கன்னா பேட்ஸ் வந்து எக்கில் போய் அடகாக்கும். அதனால் வந்து மீட்டிங் ப்ராசஸ் நடக்காது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நான் காலைல எடுத்தது. காலைல பார்த்தீங்கன்னா நம்ம பஜ்ஜீஸ் வந்து 3 பேர்கிட்ட வந்து 4 பேர் ஆச்சு. 4 பேர்கிட்ட மீட்டிங் ஆனாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு காலைல ஒரு 6:30 மணிக்கு நம்ம எடுத்தேன். இது பார்த்தா தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நிமிஷம் வரைக்கும் மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் மீட்டிங் ஆச்சு. நான் வந்து கரெக்டாக அந்த வீடியோ டைமிங் பார்த்து தான் இருந்தேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம். அதான் இது வந்து சக்ஸஸ்ஃபுல் மீட்டிங் நம்ம சொல்லலாம். இப்படி இருந்தால் தான் சக்ஸஸ்ஃபுல் மீட்டிங். நான் வந்து அன்சக்ஸஸ்ஃபுல் மீட்டிங் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுவும் பாருங்கள். நம்ம ரெயின்போ பேர் பார்த்தீங்கன்னா அதுவும் தான் மீட்டிங் ஆச்சு. நான் அந்த வீடியோ கிளிப்ஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காலையும் சில பேர் 2 பேர்கிட்ட மீட்டிங் ஆச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு செப்பரேட் கேஜ் வச்சுருந்தோம். அதில் அதான் அந்த கிளியரிங் போயிடும், அந்த ஒரு ஸ்பேங்கெல்லாம் வச்சுருக்கனால அதுவும் மீட்டிங் ஆச்சு. நான் வீடியோ எடுத்துக்கிட்டையும் அந்த ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. அதனால் வந்து நான் அதை எடுக்கலை. எனக்கு இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும் அது எத்தனை நிமிஷம் வரைக்கும் மீட்டிங் ஆகுதுன்னு. இப்படி இருந்தால் கன்ஃபார்ம் பேட்ஸ் வந்து எக்கு லே பண்ணும். ஒரு அன்சக்ஸஸ்ஃபுல் மீட்டிங்னா அது வந்து நான் போப்போ சொல்கிறேன். அது போப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன் தெளிவாக. இதை பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அது எவ்வளோ நேரம் மீட்டிங் ஆகுதுன்னு. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்தமாரி மீட்டிங் நடக்க சொல்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேஜிக்கிட்ட போகிறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான் ஏன் சொல்கிறேன், ஒரு சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதுவாக ஃபீல் பண்ணோம். அதனால தான் சொல்கிறேன். ரொம்ப பயப்படும் நம்மளாம் கேஜிக்கிட்ட போனோம். அதனால் இந்தமாரிலாம் நடக்க சொல்ல பார்த்தீங்கன்னா மீட்டிங் நடக்க சொல்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேஜிக்கிட்ட போகிறத அவாய்ட் பண்ணிவிட்டு தூரத்துலேருந்து பார்த்தா கூட ஓகே தான். நீங்கள் கிட்ட போனீங்களா அந்த மீட்டிங் நடக்காது. அது ஒரு இதுவாக இருக்கும். அது நான் சொல்கிறேன். எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலைல நடந்த விஷயம் தான். சரி, டெய்லி தான் நடக்குது, நான் எடுக்கலை. சரி, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து கிளச்சு ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. 3ஆவது கிளச்சு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதனால தான் உங்களுக்கு எடுத்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா எடுக்காமல் தான் விட்டுருப்பேன். சரி, இன்றைக்கி வீடியோ போடலாம் சொல்லி தான் எடுத்தேன். சரி, யூஸ்ஃபுல்லாக இருக்குமே சொல்லி தான் எடுத்தேன். இன்னொரு பேரும் இதுவும் மீட்டிங் ஆனாங்க. அந்த வீடியோ கிளிப்ஸ் எடுத்துருக்காங்க பாருங்கள். அவங்க பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 9 மணிக்காக மீட்டிங் ஆனாங்க. அந்த இதுவும் நான் டைமில் நோட் பண்ணி தான் இருக்கேன். கரெக்டாக அந்த டைமில் மீட்டிங் ஆகுது. அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க பால்லேருந்து சிக்ஸ்லாம் வெளியே வந்துட்டாங்க. 2 சிக்ஸு வெளியே வந்துச்சு. அதனால் நம்ம தனியாக எடுத்து வச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நெக்ஸ்ட்டு கிளச்சுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெயின்போ பேர் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு 2 நிமிஷம் கிட்ட தான் அது மீட்டிங் ஆச்சு. எல்லாம் மறந்துட்டேன். என்னென்னா இப்போ வந்து பேட்ஸ் வந்து இந்த வெயில் டைமில் தான் மெயினாக பார்த்தீங்கன்னா மீட்டிங் ஆகாது. அது ஒரு ப்ராப்ளம் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா இதுவே இப்போ வந்து இந்த சீசன்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து ப்ரீடிங் சீசன் தான் சொல்லலாம். அதனால் எந்த டைமிங் வேணால் மீட்டிங் ஆகாது நான் சொல்லுவேன். ஏன்னா காலைல ஈவினிங் மட்டும்தான் மீட்டிங் ஆகாது. அது இந்த ப்ரீடிங் சீசனால் அது எந்த டைம் வேணால் ப்ரீடிங் ஆகும். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 மணிக்கா மீட்டிங் ஆனாங்க. அந்த வீடியோ கிளிப்ஸ் தான் இது. பார்த்தீங்கன்னா மீட்டிங் ஆனது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 1 நிமிஷம் கூட ஆகலை. பார்த்தீங்கன்னா ஒரு 30 செகண்ட், அதாவது 30 செகண்டுக்குள்ளே தான் மீட்டிங் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து மீட்டிங்கே ஆகலை. அது வந்து ஒரு அன்சக்ஸஸ்ஃபுல்னு சொல்ல முடியாது, சக்ஸஸ்ஃபுல்லும் சொல்ல முடியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி அது மீட்டிங் ஆச்சு. அதான் ஒரு விஷயமே. அதுவும் மேலும் சரி ஃபீமேலும் சரி 2மே மீட்டிங் டான்ஸ் ஆடிக்கினே திருப்பி பண்ணிச்சு. அந்த வீடியோ கிளிப்ஸ் நம்ம எடுக்க முடியல. சரி, இதுக்கப்புறம் அந்த மீட்டிங் ஆகுதுன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது மீட்டிங் ஆச்சு. அதான் ஒன்று. சரி, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல் மீட்டிங் பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அன்சக்ஸஸ்ஃபுல் மீட்டிங் நம்ம பார்த்துலாம். எனக்கு தெரிஞ்சு பிகினராக ரொம்ப எனக்கு கடுப்பாக தான் இருந்தது. அன்சக்ஸஸ்ஃபுல் மீட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து எப்படி நடக்கணும், இப்போ நம்ம வந்து ஒரு ஃபஸ்ட்டு கிளச்சு இப்போ வந்து சிக்கிலேருந்து இப்போ இப்போ வந்து அடல்ட்டாக மாறுதுன்னா 2மே சரி ஃபீமேலும் சரி மேலும் சரி அப்போ தான் பார்த்தீங்கன்னா அன்சக்ஸஸ்ஃபுல் மீட்டிங் நடக்கும். அதான் ஒரு விஷயமே. இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதுவாகிடும். இப்போ வந்து எப்படின்னா பேர் பண்ணுவாங்கன்னா மேல் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா பக்காவாக அடல்ட்டாக இருக்கும். இப்போது ஃபீமேல் பார்த்தீங்கன்னா செமியாக பண்ணுவாங்க, ரொம்ப சின்னதாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஆகுனா அந்த வந்து மீட்டிங் டான்ஸ் ஆட சொல்ல பார்த்தீங்கன்னா ஃபீமேலும் உட்காருந்தான் அந்த ப்ராசஸ் நடக்காது. சரியா என்ன ஆகுனா அந்த மேல் ஏறி உட்கார சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த ஃபீமேல் வந்து கீழே விழுதோ தபாக்குன்னு கீழே உயர்ந்துடும். அதான் ஒரு விஷயமே. ஏன்னா அவங்க வந்து கரெக்டாக பேர் செட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த ஃபீமேலோட வெயிட் வந்து மேலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் தாங்காது. அதனால் பார்த்தீங்கன்னா சரியாக வந்து பார்த்திங்கன்னா மீட்டிங் ப்ராசஸ் நடக்காது. அப்படி தான் இருந்தால் அது வந்து
அன்சக்ஸஸ்ஃபுல் மீட்டிங் நம்ம சொல்லலாம். சரி, இப்போது இந்த வீடியோவில் நல்லா நோட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் மீட்டிங் நடக்காது, அன்சக்ஸஸ்ஃபுல் மீட்டிங் நடக்கும். சரி, இப்படி பார்த்தா உங்களுக்கு தெரியும் அது சரியாகவே மீட்டிங்காக இருக்காது. இப்படி தான் நடக்கும் நம்ம பேர் செட் பண்ணால். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா அந்த மேல் பார்த்தீங்கன்னா ஒரு அடல்ட்டு, ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒரு செமி ஸ்டேஜ் தான். அது அடல்ட்டாக மாறப்போகுது அந்த இதில் தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் டைம் எடுத்தது. அதாவது தான் நம்ம செட் பண்ணி பார்த்தீங்கன்னா 1 மந்த் ஆச்சு சொன்னல. அதனால் அடல்ட்டாக மாறிட்டாங்க. அதுக்கப்புறம் மீட்டிங்காக ஆச்சு. இந்த பேர் இன்றைக்கும் மீட்டிங் ஆச்சு. அதனால் நம்ம பாட்டை வந்துட்டு நம்ம இந்த சைடு இது பண்ணி வச்சுருக்கேன். சரி, அந்த வீடியோ கிளிப்ஸ் நம்மளால் போட முடியல. சரி, நெக்ஸ்ட் டைம் அது எக்கு வச்சா உங்களுக்கு கன்ஃபார்ம் போகிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து அது பர்ஃபெக்டாக மீட்டிங் ஆனாங்க. நான் அதை வந்து வெயிட் பண்ணி பார்த்தேன். சரி, அது மீட்டிங் அதான் இல்லையான்னு. அதுக்கப்புறம் அது மீட்டிங் ஆச்சு. அதுவும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் மீட்டிங் தான் இன்றைக்கி ஆச்சு. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். ஏன்னா நான் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அடல்ட் பேர். அவங்க ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கிளட்ச் செட் பண்ணுறீங்க. ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எப்படின்னா அது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மீட்டிங் ஆக சொல்ல பார்த்தீங்கன்னா வந்து சரியாக மீட்டிங் ஆகிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் ரொம்ப இதுவாகிடுவாங்க. அப்படியே நீங்கள் கவலைப்படாதீங்க. நம்மளும் ஃபஸ்ட்டு கிளட்சின்னு ஒரு பேரை செட் பண்ணியிருப்போம். உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிருக்கும்ல. பார்க்கறதுக்கு போய் நம்ம வீடியோ போய் பாருங்கள், தெரியும். நியூ பேர் செட் பண்ண சொல்லுவோம். அதில் பார்த்தீங்கன்னா அது வந்து மீட்டிங் ஆகிடுச்சு, எக்கு லே பண்ணி சிக்ஸும் ஆட்ச் பண்ணிட்டாங்க. இப்போ செகண்ட் கிளட்சும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால் நீங்கள் ஒரு ப்ராப்ளம் இல்லை. அது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். ஆனால் மீட்டிங் ஆகிடும், எக்கும் லே பண்ணும், ப்ரீடிங்கும் ஆகும். சரி, நீங்கள் அதை பற்றி ஒரு கவலையும் இல்லை. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன இது பண்ணுவாங்கன்னா ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒரு அடல்ட்டாக போட்டுருவாங்க. மேல் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படின்னா செமி ஸ்டேஜில் போட்டுருவாங்க. இது ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த மேலுக்கு பார்த்தீங்கன்னா இதான் ஃபஸ்ட்டு கிளச்சாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா சரியாக மீட்டிங்காக இருக்காது. அதனால் ரொம்ப இதுவாகிடுவாங்க. அதனால் இதுவாகிடும். அதனால தான் சொல்கிறேன். அப்படி இருந்தனா ஆகுனா அந்த ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒர்க் வரும். ஆனால் மேல் வந்து சரியாக பண்ண தெரியாது. மீட்டிங் ப்ராசஸ் சரியாக நடக்காது. அதனால் அன்சக்ஸஸ்ஃபுல் மீட்டிங் தான் நடக்கும். அதனால் நீங்கள் வந்து பேர் சூஸ் பண்ணுறது கரெக்டாக பேர் செட் பண்ணிங்கன்னா உங்கள் பேட்ஸ் கன்ஃபார்ம் ப்ரீட் ஆகும் தான் நான் சொல்கிறேன். அந்த மேல் பார்த்தீங்கன்னா அது ஒரு அடல்ட்டாக மாறிடுச்சுன்னா கன்ஃபார்ம் மீட்டிங் ஆகும். அதுக்கு நீங்கள் டைம் எடுக்கும். அதனால் நீங்கள் முன்னாடியே பேர் செட் பண்ணுறது பர்ஃபெக்டாக செட் பண்ணுங்க தான் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம ஃபஸ்ட்லேயே காலி செட்டப்பில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடல்ட்டு பேர் தான். அதனால் வந்து சக்ஸஸ்ஃபுல் மீட்டிங் நடந்தது. இதுக்கப்புறம் சக்ஸஸ்ஃபுல் மீட்டிங் நம்ம சொல்லியாச்சு, அன்சக்ஸஸ்ஃபுல் மீட்டிங் சொல்லியாச்சு. இப்படிலாம் நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிங்கன்னா உங்கள் பேட்ஸ் வந்து கன்ஃபார்ம் ப்ரீட் ஆகும். சரி, இதோட வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கிற டிஸ்லைக் பண்ணுங்கள். எதனா தப்பாக சொல்லியிருந்தால் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, இனி வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நன்றி, சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, இதோட வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.